விளைஞ்ச நாட்டு சுரைக்காய். அப்படியே புடலங்காயும் வாங்கிட்டேன். அப்படியே பாம்பு மாதிரி எவ்வளோ பெருசுக்கு இருக்குது. தோட்டத்தில் விளைஞ்ச வெண்டைக்காயும் நல்லா பிஞ்சாக இருக்குது வாங்கிட்டேன். நைட்டு வாங்கின பரோட்டா இருந்துச்சு, அது அப்படியே கொத்து பரோட்டாவாக தாளிச்சிடலாம். எண்ணெயில் பிரித்தி இலை, பட்டை, கல்பாசிப்பூ, கருவேப்பிலை, வெங்காயத்தை எடுத்து தாளிச்சிக்கலாம். பச்சை மிளகாய் அதையும் தாளிச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது இருந்தாலும் போட்டுக்கலாம். இஞ்சியும் தட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தூள் உப்பு, பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், கொஞ்சமாக மிளகாத்தூள், சோம்பு தூள், கரம் மசாலா தூள், மிளகுத்தூள் அதுவுமே சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றி நல்லாவே கிளறிக்கலாம். பரோட்டா உதிர்த்து வச்சுருக்கேன், அதையுமே கலந்துக்கலாம். நேற்று நைட்டு வாங்கின பரோட்டாவில் 2 பரோட்டா மீன்களில் சூப்பரான காலை டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. உங்களோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.